நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது அடுத்த 2 மணி நேரத்தில் பல மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்தரலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே நிறைய பகுதிகள்ல கனமழை கொட்டி வருகின்றது. அந்த வகையில் நிறைய மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் போன்ற எச்சரிக்கைகள் குடுத்த வண்ணம் இருக்காங்க. அதுபோல தற்பொழுது ஒரு புதிய எச்சரிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய அடுத்த 2 மணி நேரத்துக்கு ரொம்பவே கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பகுதிகள்ல இந்த மாரி கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்த்தரலாம். அடுத்த 2 மணி நேரத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.